ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையார் டேமில் தான் இருக்கோம். இந்த சோலையார் டேம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வால்பாறையிலேருந்து கரெக்டாக 20 கிலோமீட்டருங்க இந்த டேமு. வாங்க இந்த டேமோட வியூ பார்க்கலாம். வால்பாறை தாங்க. உண்மையிலே வேறு லெவல் கிளைமேட்டுங்க. நாங்கள் போனது வந்து சீசன் டைமுங்க. ஸோ அதனால் வந்து கிளைமேட்டே அப்படியே சில்லுன்னு மழை பெஞ்சிட்டு குளிர்ந்த காற்றாக வீசிட்டு அவ்வளோ ஒரு இதமாக இருந்துச்சு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.